Good morning to everyone. 10th standard, first chapter relations and functions. Exercise 1.4 lo fourth problem. Show that the function f such that n tends to n defined by f of x equal to 2x minus 1 is 1 to 1 but not on to. ஒரு function f such that n tends to n கொடுத்திருக்காங்க. அதுல domain natural number, codomain natural number. அந்த எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா ரிலேஷனை f of x equal to 2x minus 1 இந்த ரிலேஷனை யூஸ் பண்ணி டொமைனில் உள்ள ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் கோடொமைனில் உள்ள எந்த எலமெண்ட்டோட மேப்பிங் ஆகிருக்கு அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் இந்த ரிலேஷன். இப்போது இதை யூஸ் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் வந்து 1 to 1 ஃபங்க்ஷன் பட் நாட் ஆன் டு அப்படிங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ணணும். முதல்ல கொடுத்துருக்க டேட்டாஸை எழுதிக்கலாம். கிவன் அந்த ஃபங்க்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்க, f such that n tends to n அப்படின்னா டொமைன் நேச்சுரல் நம்பராக இருக்கும் அண்ட் கோடொமைனும் நேச்சுரல் நம்பராக இருக்கும். ஓகே, நேச்சுரல் நம்பர்னால் 1 2 3 4 எக்ஸட்ரா. அதாவது டொமைனில் உள்ள எலமெண்ட்டை எப்பயுமே நம்ம எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணுவோம். கோடொமைன் அதில் வந்து மேப்பிங் ஆகக்கூடிய இமேஜஸை எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணுவோம். ஸோ இது 1 2 3 எக்ஸட்ரா. அவங்க கொடுத்துருக்க ரிலேஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 2x மைனஸ் 1 இந்த ரிலேஷனை யூஸ் பண்ணி தான் ரேஞ்ச் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போது இந்த டொமைனில் ஏதாவது ஒரு 4 or 5 எலமெண்ட்ஸுக்கு இமேஜ் என்ன வருது அப்படின்னு பார்த்தாலே இது எப்படிப்பட்ட ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அதை வச்சு இது 1 to 1 பட் நாட் ஆன் டுங்கிறத ப்ரூஃப் பண்ணிடலாம். இப்போது இஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 1 அப்படின்னு எடுத்துக்கிறேன், இம்ப்ளைஸ் எக்ஸ் வர்ற இடத்துலலாம் 1 சப்ஸ்டியூட் பண்ணும்போது இந்த ரிலேஷன் இந்த மாதிரி வந்துடும். அப்போ 2 into 1 2 2 minus 1 1. அப்போது 1ங்கிற எலமெண்ட்டோட இமேஜ் 1. x equal to 2 implies f of 2 equal to 2 into 2 minus 1. அப்போ 4 minus 1 3. Next x equal to 3 implies f of 3 equal to 2 into 3 minus 1. 6 minus 1 equal to 5. Next x equal to 4. அப்போ f of 4 equal to 2 into 4 minus 1 8 minus 1 7. இதே போல் x equal to 5 அப்படின்னு எடுத்தோம்னா which implies f of 5 equal to 2 into 5 minus 1. அப்போ 10 minus 1 equal to 9 and so on இப்படி போயிட்டே இருக்கும். ஓகே, இப்போது இந்த எலமெண்ட்டில் ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் டொமைனில் உள்ள ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இமேஜஸ் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது என்ன ஃபங்க்ஷன் சொல்லலாம், 1 to 1 ஃபங்க்ஷன் சொல்லலாம். ஸோ இப்போ எதை முதல்ல எழுதிடலாம். எவ்ரி எலமெண்ட் இன் த டொமைன் n has different images. எவ்ரி எலமெண்ட் எழுதலாம், இல்லை டிஃப்ரெண்ட் எலமெண்ட் இந்த டொமைன் அப்படின்னு எழுதலாம். டிஃப்ரெண்ட் images in the codomain n. So therefore the given function is 1 to 1 அப்படின்னு எழுதிடலாம். given function is 1 to 1. ஏன்னா 1 to 1 ஃபங்க்ஷனுக்கான டெஃபினிஷன் என்னதான் வரும், different element in the domain has different images. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இது on to ஃபங்க்ஷன் இல்லை நம்ம ப்ரூவ் பண்ணணும். அதே போல் இந்த கோடொமைனில் வந்திருக்க இமேஜஸ் எல்லாம் பாருங்களேன், 1 3 5 7 9 இருக்கா. இதில் நேச்சுரல் நம்பர் கோடொமைனில் உள்ள நம்பர் எலமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே நேச்சுரல் நம்பர். அப்போ அது 1 2 3 4 5 6 எட்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஈவன் நம்பர்ஸ் எதுவுமே இதில் இமேஜாக வரல, ஆட் நம்பர்ஸ் மட்டும்தான் இமேஜாக வந்திருக்கு. அப்போது இந்த ரேஞ்சு யாருக்கு ஈக்குவலாக இருக்காது, கோடொமைனுக்கு ஈக்குவலாக இருக்காது. ஏன்னா கோடொமைன் 1 2 3ன்னு ஆரம்பித்து போயிட்டே இருக்கும். பட் இமேஜஸ் யார் மட்டும்தான் வந்திருக்காங்க, ஆட் நம்பர்ஸ் மட்டும்தான் வந்திருக்காங்க. ஸோ ரேஞ்ச் இஸ் நாட் ஈக்குவல் டு கோடொமைன். therefore the given function is not on to. okay, therefore the given function is 1 to 1 but not on to is proved. Okay.
தேங்க்யூ.